ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு மாமி சமையல். இன்றைக்கி நம்ம ஒரு புதுமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம பாரம்பரியமாக செய்யக்கூடிய பருப்பு உருண்டை குழம்பை எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பருப்புங்கிறது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1 டம்ளர் துவரம் பருப்பு கூட 1 ஸ்பூன் கடலைப்பருப்பும் 2 வரமிளகாயும் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. குழம்புக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 கரண்டி துவரம் பருப்பை வேக வச்சு அது கூட 2 ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு உருண்டை ரெடி பண்ணுறதுக்கு ஊற வச்ச துவரம் பருப்பு, மிளகா, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இது நம்ம கொரப்பாக அரைச்சோம்னா தான் உருண்டையை நம்ம பிண்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். இதை நல்லா சேர்த்த பிறகு நம்ம பால்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். உருண்டையாக உருட்டி இதை நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இதை நம்ம போட போகிறோம் இல்லையா, அந்த சூப்பரான குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம எப்பயும் போல் அடுப்பில் வாணலியை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா 2 கரண்டி துவரம்பருப்பு, அது 2 ஸ்பூன் சாம்பார் தூளோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதையும் விட்டுறலாம். இதை நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிறதுக்குள்ளேயும் நம்மளுடைய உருண்டை நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த உருண்டையை நம்ம அந்த கொதிக்கிற குழம்புல சேர்த்துடலாங்க. அவ்வளோதான், ஏற்கனவே இது வெந்துருச்சு. குழம்புல போடும்போது அந்த குழம்போட டேஸ்ட்டும் இது கூட ஊறி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு காய் போட்டு சாம்பார் கொடுக்கறதுக்கு பதிலாக இதை கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்தானவும் இருக்கும், ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும் இந்த குழம்பு. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.